Hello friends, welcome back to my YouTube channel Tamilan Beats. நான் உங்கள் நவீன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நான் நம்புறேன். நம்ம சேனல் பார்க்குற வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எவ்ரி டைம் நம்ம பஜ்ஜீஸை ப்ரீட் பண்ணுறப்பலாம் எவ்ரி கிளட்ச்லையும் எப்படி ஒரு 5 to 6 சிக்ஸ் வந்து ஒரு பேர்லேருந்து எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோவில் எப்படி எவ்ரி கிளட்ச்லையும் நம்ம வந்து 1 பேர் பஜ்ஜீஸ்லேருந்து 5 to 6 சிக்ஸ் வரை எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ தயவு செஞ்சு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சத்தியமாக புரியாமல் போகலாம். ஆல்ரெடி இந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா சில சேனல்ஸ் எல்லாம் யூடியூப்பில் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க வந்து வேறு மெத்தட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம டோட்டலாக வேறு மெத்தட் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணல. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெல் ஐக்கானும் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா நம்ம சேனல்லேருந்து அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸுமே உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், சரிங்களா? ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம யூஸ் பண்ண போகிற மெத்தடில் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் பஜ்ஜீஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ப்ரீடிங்கு கண்டிப்பாக ஒரு மேல் அண்ட் ஃபீமேல் பஜ்ஜீஸ் பேர் இருக்கணும். ஸோ அந்த பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாண்டிங்கில் இருக்கணும். ஸோ நீங்கள் என்ன தான் பஜ்ஜீஸை வாங்கிட்டு வந்து விட்டாலும் ஜஸ்ட் ஒரு பேராக இருக்கக்கூடாது. அந்த பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாண்டிங்கில் இருக்கணும். ஸோ அது மாதிரி பேராக பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ப்ரோ, நீங்கள் சொல்கிற மாதிரி அது மாதிரி பேர் என்கிட்ட வந்து இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஸோ உங்கள் கிட்ட இருக்கிற ஹோம் ப்ரீடர்கிட்ட போயிட்டு, ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்கக்கிட்ட இருக்கிற எல்லா பேர்ட்ஸுமே எல்லா பேருமே ஃபஸ்ட் நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள். எந்த பேர்டு வந்து நல்லா ஆக்டிவாக ஹெல்த்தியாக நல்ல ஒரு பாண்டிங்கில் ஒரு பேர் உங்களுக்கு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அந்த பேரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டு ஸோ அதுக்கடுத்து அதை வாங்கிக்கோங்க. ஸோ இப்போ உங்களுக்கு இன்னொரு டவுட் வரும், எந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் பஜ்ஜீஸை நம்ம சூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ உங்கள் இஷ்டம், நீங்கள் ஒரு நார்மல் பஜ்ஜி, ஒரு ஸ்பேங்கல், இல்லை ஒரு ஸ்பேங்கல், ஒரு ரெட் ஐ, இல்லை ரெட் ஐ நார்மல், இது உங்கள் இஷ்டம் தான். ஸோ உங்களுக்கு இஷ்டமான ஒரு பஜ்ஜீஸை வச்சு நீங்கள் ப்ரீட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா 100% கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடில் கண்டிப்பாக நீங்கள் பெட் ஷாப்பில் வாங்கிட்டு வந்த பேர்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்து அவ்வளோவா யூஸ் ஆகாது. ஏன்னா அது பேர் ஆகி ப்ரீட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதுவே நீங்கள் ஒரு ஹோம் ப்ரீடர்கிட்ட வாங்கினீங்கன்னா ஸோ அவங்கக்கிட்ட ஆல்ரெடி அது ப்ரீட் ஆகிட்டு இருக்கிறதுனால ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஹோம் ப்ரீடர்கிட்ட ஒரு நல்ல பேர் சூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட் வேவாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பேர்லாம் வாங்கியாச்சு, கேஜ் செட்டப்பும் பண்ணியாச்சு, ப்ரீட் ஆகிடுமா அப்படின்லாம் ப்ரீட் ஆகாது. ஒரு நல்ல பிளேஸ் வந்து அது கண்டிப்பாக கிடைக்கணும். ஸோ அந்த பிளேஸ் நீங்கள் எந்த மாதிரி பிளேஸ் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் சிக்ஸும் வரும், ஓகேங்களா? ஸோ எப்படி பிளேஸ் பொறுத்து பஜ்ஜீஸ் ப்ரீடிங் டிஃபர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து எங்கெங்கே பஜ்ஜீஸ் வந்து கேஜ் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். பெட்ரூமில் கண்டிப்பாக வைக்கக்கூடாது, அதே மாதிரி ஹாலில் வைக்கக்கூடாது, அதுக்கடுத்து கிச்சன் பக்கத்தில் மெயினாக வைக்கவே கூடாது. எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த பிளேஸில் ஆள் நடமாட்டம் இல்லாமல் இருக்குமோ உங்கள் வீட்டில், ஸோ அந்த பிளேஸில் வைக்கணும். மெயினாக அந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு விண்டோ இருக்கணும், அதே மாதிரி நல்ல ஒரு ஏர் சர்க்குலேஷன் இருக்கணும். ஸோ அது மாதிரி பிளேஸாக பார்த்து சூஸ் பண்ணி வச்சிங்கன்னா உங்கள் பஜ்ஜீஸ்க்கு ஒரு ப்ரைவேட்டான பிளேஸாக இருக்கும். ஸோ அதுக்கு எந்த டிஸ்டர்பிங்குமே இருக்காது. ஸோ அதே மாதிரி நீங்கள் பிளேஸ்லாம் செட் பண்ணிட்டாலும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக எலி தொல்லை இருக்கக்கூடாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதர் ப்ரிடேட்டர்ஸ், ஸோ மேக்ஸிமம் எலி, பூனை, நான் இது மாதிரி ப்ரிடேட்டர்கிட்ட அது கேஜ் இருந்துச்சுன்னா ஸோ உங்களுக்கு வந்து சிக்ஸ் ரொம்பவே கம்மியாக தான் கிடைக்கும். ஏன்னா பஜ்ஜீஸ் வந்து ஃபஸ்ட்டே வந்து பிளான் பண்ணோம், நம்ம இங்கே சிக்ஸு வந்து நம்ம முட்டை வச்சுமானா சிக்ஸ் எல்லாம் கரெக்டாக வருமா, ஸோ இங்கே ஹெல்த்தியாக ஆளுமா, எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குமா சிக்ஸுக்குன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு தான் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது எக்கு வைக்கும். ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து வைக்க போகிற பிளேஸில் பார்த்தீங்கன்னா ப்ரிடேட்டர் இல்லாமல், ஸோ அதே மாதிரி நல்ல ஒரு டிஸ்டர்பன்ஸே இல்லாத ஒரு பிளேஸில் வைங்க. எப்போவுமே பஜ்ஜீஸ் பார்த்தீங்கன்னா முட்டை வைக்குதுன்னா ஸோ ஆல்ரெடி அந்த பிளேஸ் பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும் அந்த பஜ்ஜீஸ்க்கு. ஸோ இங்கே இத்தனை முட்டை வச்சுமானா ஸோ நம்ம சிக்ஸுக்கு ஏதாச்சும் ஆபத்து வருமா அப்படின்லாம் நல்லா ப்ரிவென்ஷன் எடுத்து தான் பார்த்தீங்கன்னா அந்த முட்டை வைக்கும். ஸோ அதனால் உங்கள் எங்கே பஜ்ஜீஸ் கேஜ் வைக்க போகிறீங்களோ அந்த கேஜில் ப்ரிடேட்டர்ஸ் வந்து இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ கேஜ் செட்டப் பண்ணியாச்சு, பிளேஸ் செட்டப்பும் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கடுத்து நீங்கள் ஹெல்த்தி ஃபுட்ஸு கொடுக்கணும். ஸோ மேக்ஸிமம் நான் வந்து வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிவிட்டேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். அந்த ஃபுட்டு நேச்சுரல் ஃபுட்டு கொடுங்க. ஸோ எந்த ஒரு மெடிசன்லாம் யூஸ் பண்ணாதீங்க. நேச்சுரல் ஃபுட் வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு, டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்களுமே உங்கள் பட்ஜெட் ஸ்கேஜுக்கிட்ட போயிட்டு அடிக்கடிக்கு டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. டெய்லியும் மார்னிங் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய்ட்டு வாட்டரை டெய்லியும் சேஞ்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபுட்டும் கரெக்டாக ஹெல்த்தி ஃபுட்ஸாக வச்சுட்டு வாங்க. ஓகே ப்ரோ, இதெல்லாம் பண்ணிட்டா ப்ரீட் ஆகிடுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ப்ரீட் ஆகி உங்களுக்கு வந்து 6 சிக்ஸ்லேருந்து 5 சிக்ஸ் வரைக்கும் கண்டிப்பாக வரும். ஸோ
ஸோ பட் இருந்தாலும் உங்களுக்கு ரொம்பவே பொறுமைன்றது வேணும். ஏன்னா பட்ஜெஸ் ப்ரீடிங்ன்றது ஒரு ஃபாஸ்ட்டு ப்ராசஸ்லாம் இல்லை, ரொம்ப ஸ்லோவான ப்ராசஸ் தான். வித்தின் ஒரு 1.5 மந்த்லேருந்து 3 மந்த்ஸ்க்குள்ளேயே அது வந்து ப்ரீட் ஆக ஸ்டார்ட் பண்ணி முட்டை வந்து உங்களுக்கு வச்சுட்டோம். ஒரு கிளச் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து 5லேருந்து 6 சிக்ஸ் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ இந்த மெத்தட் தான் நானும் யூஸ் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், அதே மாதிரி புரிஞ்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அப்படி யூஸ்ஃபுல்லாக இல்லை ஸோ அப்படி உங்களுக்கு பிடிக்கலன்னா கண்டிப்பாக டிஸ்லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். வேறு ஏதாச்சும் வீடியோ வேணுமானாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், கூடிய சீக்கிரத்தில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனல்லேருந்து நோட்டிஃபிகேஷன் சரியாக யாருக்குமே போகிறதில்ல. ஸோ ஒன்ஸ் நீங்கள் எல்லோரும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு திருப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் தான் நம்ம சேனல்லேருந்து அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே காய்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, Tata, take care and bye from Naveen. Thanks for watching.